சரி பிரபுஜிஸும் நீங்க வந்த உடனே உங்க நம்பரும் நேமும் மட்டும் எங்களுக்கு போட்டுருங்க. எங்களுக்கு அட்டண்டன்ஸ்க்கு அதுதான் மார்க்கி. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் டிவோட்டிஸ் மாதாஜி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களோட நம்பரை சேட் பாக்ஸ்ல போடுங்க. அட்டண்டன்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். எல்லாரையும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம 13வது சாப்டரையும் பார்த்துட்டு லாஸ்ட்ல உங்களுக்கு டவுட் இருந்தா கேளுங்க. 2 சாப்டருக்குள்ளேயும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 13 சாப்டர் எடுத்துறேன். எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது. ஓகே, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம பார்க்க போறது 13 சாப்டர். இந்த அத்தியாயத்தோட பேர் என்னன்னா க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ்ஞ யோகா அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். நம்ம பக்தி யோகம் முடிச்சிட்டோம். இப்போ ஞான யோகத்துல அடி எடுத்து வைக்கிறோம். ஞான யோகத்துல 6 சாப்டர் இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் சாப்டர். இந்த ஞானத்தை எதுக்கு நம்ம படிக்கணும் அப்படின்னா, பகவான் பக்தி யோகம் தானே முக்கியம். நம்ம ஏன் ஞான யோகத்தை படிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பகவான் ஒவ்வொரு சாப்டர்லயும் அழகா சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன சொன்னாரு? அர்ஜுன விஷாத யோகம், அதாவது போர்க்களத்துல படைகளை 2 பக்கமும் இருக்க படைகளை பார்த்துட்டு அர்ஜுன் போர் புரிய தயங்குறாரு. 2வது சாப்டர்ல பகவான் அதுக்கு தயங்காம இருக்கிறதுக்கு சாங்கிய யோகம், அதாவது ஆத்ம ஞானத்தை கொடுக்கிறாரு. ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது அர்ஜுனா, நீ போர் புரி, உடல் தான் அழியுமே தவிர ஆத்மா அழியாது அப்படின்னு ஆத்ம தத்துவத்தை 2வது சாப்டர்ல சொல்றாரு. 3வது சாப்டர்ல கர்மயோகம், அதாவது டூ யுவர் டியூட்டி வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன், அதாவது பலனை எதிர்பார்க்காம கர்மங்களை செய்யறது எப்படி அப்படிங்கிறத 3rd சாப்டர்ல பகவான் சொல்லி கொடுத்தார். 4வது சாப்டர்ல உன்னத அறிவு. உன்னத அறிவு என்ன சொல்லி கொடுத்தாரு? பகவான் எப்படி இந்த உலகத்துல எதுக்காக தோன்றினாரு, அவர் தோன்றினதற்காக காரணம் என்ன, எப்படியெல்லாம் தோன்றுறாரு, பகவத்கீதையோட வரலாறு என்ன, நாம எப்படி பகவானுக்கு பக்தி செய்ய முடியும், அந்த பக்தி செஞ்சு ஒரு குருவோட துணையினாலதான் நம்ம பகவானை சென்றடைய முடியும் அப்படிங்கிற அந்த ஞானத்தெல்லாம் அந்த 4th சாப்டர்ல சொன்னாரு. 5வது சாப்டர் என்ன சொன்னாரு? கிருஷ்ண உணர்வோட நம்ம பகவானுக்கு எப்படி பக்தி செய்ய முடியும், அதான் கிருஷ்ண உணர்வில் கர்மயோகா. அது நம்ம படிச்சோம். எந்த கர்மம் செஞ்சாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி செய்யக்கூடிய அந்த செயல். அடுத்தது 6வது சாப்டர்ல என்ன சொன்னாரு? அஷ்டாங்க யோகம். நம்ம ஒரு யோகி இருக்காங்கன்னா, யோகிகள்லாம் அஷ்டாங்க யோகம் பண்ணி பகவானை சென்றடைகிறாங்க. யமா நியமா அப்படின்ட்டு பலவிதமான படிநிலைகள், அதுலேயும் பிராணாயாமா பிரத்யாகாரா அப்படின்னலாம் தியானா சமாதி நிலை வரையிலும் போறது. அதை 6வது சாப்டர் படித்தோம். 7வது சாப்டர்ல பூரணத்தின் ஞானம். பூரணம்னாலே பகவான் கிருஷ்ணர், அவருடைய ஞானம், அதாவது அவருடைய எத்தனை விதமான சக்திகள் இருக்கு, அந்த சக்திகள்ல என்னென்ன படைக்கிறாரு, அவர் எப்படி பல அவதாரங்கள் எடுக்கிறாரு, எப்படி இந்த பிரபஞ்சங்களை படைக்கிறாரு, எப்படி உயிர்வாழிகளை படைக்கிறாரு, அவர் இந்த உலகத்துல எந்தெந்த நிலைகள்ல நாம அவரை உணர முடியும், நீரில் சுவையாகவும் நெருப்பில் ஒளியாகவும் நம்ம அவரை உணர்றோம். அந்த இதெல்லாம் அந்த ஞானத்தை பகவான் 7வது சாப்டர்ல கொடுக்கிறாரு. 8வது சாப்டர்ல பாத்தீங்கன்னா பரத்தை அடைதல், பகவானை சென்றடையறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் நாம செய்யணும். இப்போ உயிரை ஒவ்வொருத்தங்க என்ன செய்யறாங்க, உத்தராயணத்துல உயிரை விடணும், தட்சிணாயணத்துல உயிரை விடுறவங்க நிலை எப்படிப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சுட்டு கடைசியா பக்தன் என்ன செய்யறான், இது எதுவுமே தேவையில்லை, எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாம பகவானை பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக பகவானுடைய உலகத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம 8வது சாப்டர்ல நம்ம படிச்சோம். அடுத்தது 9th சாப்டர்ல ராஜவித்யா ராஜகுஹ்யா அப்படின்னு அந்த யோகம், பகவான் என்ன செய்யறாரு, கல்வி அரசன், அதாவது மிக மிக ரகசியமான அறிவு. எப்படி அறிவு? பகவானுக்கு நமக்கு உள்ள உறவு என்ன, பகவானுக்கு எப்படி பக்தி தொண்டு செய்யறது, அப்படி செய்யறதுனால நம்ம அடையக்கூடிய பிரயோஜனம் என்ன, அவருக்கு எப்படி நம்ம 5 விதமான ரசங்கள்ல வழிபாடு பண்ண முடியும், எப்படி பக்தியோட பாதை 9 விதமான நிலைகள் அப்படிங்கிறது எல்லாமே 9th சாப்டர் வழியா நம்ம படிச்சு புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப 10th சாப்டர். 10th என்ன சொன்னாரு? பகவானுடைய அந்த விபூதி வைபவங்கள், அந்த பௌதிக உலகத்துல மட்டும் இல்ல, ஆன்மீக உலகத்திலயும் அவர் தான் அவருடைய விரிவம், அதாவது எல்லா நிலைகள்லயும் அவர் தான் இருக்கிறாரு. எந்தெந்த அதாவது
எதெல்லாம் வந்து இந்த உலகத்துல சிறப்பானதோ, எது புகழத்தக்கதாக இருக்குதோ, எது வந்து சிறப்புடையதாக இருக்கோ அத்தனையும் பகவானுடைய குணங்கள். மனிதரின் திறமை, மன்னர் அரசாள்வர்களில் நான் மன்னன் அப்படின்னு ஒவ்வொன்றும் அவர் வந்து படிச்சு படிச்சு சொல்றாரு நமக்கு. அந்த மாதிரி அவருடைய வைபவங்களை பார்த்தோம். அவர் சொன்னார் இல்லையா 10வது சாப்டர்ல, அது அத்தனையும் விஸ்வரூப தரிசனம். 11வது சாப்டர்ல நமக்கு வந்து ஒரு பிலிம் காட்டுற மாதிரி, படம் காட்டுற மாதிரி அழகா விஸ்வரூப தரிசனத்தை அவர் தோற்றத்துல அது இத்தனையும் காட்டுனாரு. அதை நம்ம பார்த்தோம். அடுத்தது 12வது சாப்டர்ல பக்தியோட படிநிலைகள் என்னென்ன, அனன்ய பக்தி என்ன, நிஷ்காம கர்ம பக்தினா என்ன, சாதனா பக்தினா என்ன, சகாம கர்ம பக்தினா என்ன அப்படின்னு பக்தியோட படிநிலைகளை சொன்னாரு. அடுத்ததா வந்து பிரியமானவர்களா, பகவானுக்கு பிரியமானவர்களாக மாறணும்னா நாம வந்து என்னென்ன செய்யணும், எந்தெந்த குணங்களை நாம வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கிற வரையெல்லாம் பக்தி யோகத்தை நம்ம சொல்லி படிச்சு முடிச்சிட்டோம். இப்ப 13வது ஞான யோகம் ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வைக்கிறோம். இந்த ஞான யோகத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுனன் வந்து 8 விதமான கேள்விகள் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, பிரகிருதின்னா இந்த ஜட இயற்கை அப்படின்னா என்ன, புருஷம் அதாவது களம்னா என்ன, கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஞன்னா என்ன, அறிவுன்னா என்ன, அறியப்படும் பொருள் யாரு. அடுத்த ஸ்லோகத்துல வந்து என்ன இருக்கிறாரு, எல்லா உடல்கள்லையும் அதாவது அதுதான் அந்த இதுதான் கேட்கிறாரு. இந்த மாதிரி 5 விதமான கேள்விகளை அவர் வந்து இதுல கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு தான் பகவான் வந்து பதில் சொல்ல போறாரு. அதை தான் நம்ம வந்து இதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கஷேத்திரம்னா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு இடம், பிளேஸ், அதாவது ஒரு இடத்தை குறிக்கிறது தான் கஷேத்திரம். நம்மெல்லாம் வந்து இதுக்கு யாத்திரை போனோம்னா கஷேத்ராடனம் போறோம் அப்படின்னு சொல்லுவோம். வந்து களம்னு சொல்லலாம். களம்னா இப்போ விவசாய நிலத்துல வந்து களம்னு ஒன்று இருக்கும். நெல்லெல்லாம் எடுத்து கொண்டாந்து ஒரு இடத்துல சேர்ப்பாங்க. அது களம்னு சொல்லுவோம். கஷேத்திரம்னாலும் களம்னாலும் எல்லாம் ஒண்ணுதான், ஒரு இடத்தை குறிக்குது. இந்த இடத்துல கஷேத்திரம்ங்கிறது நம்ம உடலை குறிக்குது. ஏன்னா இந்த உடலுக்குள்ள யார் இருக்கிறா, ஆத்மா இருக்குது. இங்க வந்து அந்த ஆத்மா வந்து இந்த உடலுக்குள்ள வசிக்கிறதுனால இந்த கஷேத்திரம் அப்படின்னு சொல்றது நம்ம உடல். அந்த கஷேத்திரஞன், அந்த உடலை அறியக்கூடியவனா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தா நம்முடைய ஆத்மா. அந்த ஆத்மாவை தான் நீங்க கஷேத்திரஞன்னு சொல்லுது. இந்த சாப்டர் முழுக்க நம்ம என்ன படிக்க போறோம்னா, இயற்கை, புருஷன் மற்றும் உணர்வு. இயற்கைங்கிறது ஜட பிரபஞ்சம், அடுத்த புருஷன்கிறது ஆத்மா, மற்றும் இன்னொரு புருஷன் இருக்கிறார் பரமாத்மா அவரு. அடுத்தது உணர்வுன்னா என்ன, நம்ம வந்து இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இயங்கிட்டு இருக்கோம். உயிர் இருக்குங்கிறது ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வு. அடுத்தது கிருஷ்ண உணர்வு. இதுதான் வந்து இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறது. இதை யார் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களோ என்ன செய்வாங்க, இந்த பௌதிக உலகத்துல இருக்க ஆசையை பற்ற விட்டுட்டு பகவான் மேல பற்ற வைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க போறோம். இப்ப வந்து இதுல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, பக்திக்கு ஏன் அறிவு தேவை, ஞானம் எதுக்கு, நம்ம தான் கர்மயோகம் செஞ்சு பகவானை சென்றடைய, நம்ம கர்மம் செய்யாம இருக்கவே முடியாது. இந்த உலகத்துல பிறந்தவங்க அனைத்து மக்களும் என்ன செய்யணும், ஏதாவது ஒரு கர்மம் செஞ்சே ஆகணும். ஒரு நிமிஷம் கூட நம்ம உடல் சும்மா இருக்காது, நம்ம மனசு சும்மா இருக்காது, நம்ம புத்தி சும்மா இருக்காது, இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலை. தூங்கும் போது கூட நம்ம கனவு காணுவோம், அப்ப கூட நம்ம மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்ப நம்ம உடலும் சரி நம்ம மனசும் சரி இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த நிலை. அதனால கர்ம யோகம் நம்ம பண்ணி பகவானை அடைகிறோம். பக்தி யோகம் சாண்ட்விச் நடுவுல சொல்லிட்டோம். அந்த வந்து பகவான்ங்கிற அந்த பக்தி யோகம்ங்கிற அந்த சாண்ட்விச்சை நம்ம வந்து சுவை அறிகிறோம். அதை அறிஞ்சது பிற்பாடு, பக்தி யோகத்தோட சுவையை தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு எதுக்கு ஞான யோகம் படிக்கணும் அப்படின்னு இங்க ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவான் என்ன சொன்னார் 12வது சாப்டர்ல, எல்லாரும் யாரெல்லாம் எனக்கு பிரியமானவர்கள்னு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்துருக்காரு. 8 ஸ்லோகங்கள்ல பகவானுக்கு பிரியமானவர்களாக மாறக்கூடிய அந்த குணாதிசயங்களை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அந்த நிலை, இந்த பிரியமானவர்களாக நம்ம மாறின பிற்பாடு அந்த நிலையை எப்படி நம்ம தக்க வச்சுக்கிறது, அந்த நிலையில இருந்து நம்ம வழிவிடக்கூடாது, அதை விட்டு நம்ம தடுமாறிடாம அது எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த 13வது சாப்டரை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஞானம் மூலமாக அந்த பக்தியை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது. இன்னும் பகவானை பத்தி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், பக்தியை மேல மேல வளர்க்கணும். இதுக்கெல்லாம் எது தேவை, அறிவு தேவை. அதனால ஞான யோகத்தையும் நம்ம வந்து நமக்கு கொடுத்துருக்கிறார் பகவான்.
இப்ப நம்ம 9வது சாப்டர்ல ஒரு இது சொன்னேன் உங்களுக்கு. பக்திங்கிற ஒரு கொடி எப்படி வளருது அப்படின்னா, அந்த பக்திங்கிற விதையை வந்து பக்தனுடைய நெஞ்சத்துக்குள்ள இதயத்துக்குள்ள வந்து ஊன முடியும். யார் ஊன முடியும்? ஒண்ணு பக்தனே ஊனலாம், அவனுக்கு சுக்கிருதி இருந்தா, இல்ல ஒரு ஆச்சாரியர் மூலமாயோ இல்ல கடவுளுடைய கருணையின் மூலமாக அந்த பக்தி விதை நம்ம இதயத்துக்குள்ள ஊனப்படுது. அது ஊன அந்த பக்தி விதை வந்து என்ன செய்யுது? வளர்ந்து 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 பழம், காய், பூ எல்லாத்தையும் கொடுத்துட்டு மேல போகுது. பௌதிக திரையை கிழிச்சுக்கிட்டு ஆன்மீக உலகத்துக்குள்ள நுழைஞ்சு பகவானுடைய திருவடியை சென்றடையுதுன்னு நான் சொன்னேன். அப்படி போற அந்த பக்திங்கிற அந்த கொடிக்கு அதை வந்து ஆடு இப்ப வந்து நம்ம சாதாரணமா செடி கொடியை வச்சோம்னா ஆடு மாடெல்லாம் மேயாம என்ன பண்ணுவோம்? ஒரு வேலி போட்டு வைப்போம். அந்த வேலி தான் வந்து இங்க இது அப்படின்னா ஞானம். நம்ம பக்தி கொடிக்கு வேலியா இருக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த அறிவு, ஞானம், யோகம். இந்த ஞான யோகம் தான் என்ன செய்யுது? பக்தி கொடியை வந்து, அதாவது மாயைங்கிற அந்த ஆடு அதெல்லாம் வந்து இந்த 3 விதமான குணங்கள் இருக்கு நமக்கு, சத்தோ ரஜோ தமோ. அந்த குணங்கள்லாம் வந்து இந்த பக்தியில இருந்து நம்மளை தள்ளி விடாம காப்பாத்துறதுக்கு இந்த ஞானம்ங்கிற அந்த வேலியை இங்க போடுறாங்க. அதனாலதான் அந்த பக்தி வந்து பாதுகாக்கப்படுது. அதனால இந்த ஞான யோகமும் நமக்கு அவசியமா தேவை அப்படிங்கிறத பகவான் வந்து நமக்கு சொல்றாங்க. இப்ப கஷேத்திரம்னா என்ன, களம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல் தான். நம்ம உடல் தான் வந்து இங்க களம். இந்த உடலுக்குள்ளதான் இந்த ஆத்மா வந்து வசிக்குது. அதனால இந்த உடலையும் நம்ம பாதுகாத்து தான் ஆகணும். ஏன்னா என்ன செய்யும்? சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து இந்த உடலை பாதுகாத்தா தான் உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மாவுக்கு இறைவனை சென்றடையறதுக்கான ஒரு வழிமுறையை நம்ம இந்த உடல் மூலமா தான் செய்யணும். உள்ளுக்குள்ள ஆத்மா வந்து இருக்குது, அது பாட்டுக்கு செவனேன்னு இருக்குது. ஆனா இயங்குறது எது? உடல் தான் இயங்குது. அப்ப அதுக்கு உதவி செய்யுது இந்த உடல். அதனால இந்த உடலையும் நம்ம பாதுகாக்கணும். அந்த செயல்பாட்டுக்கான களமா இருக்கிறதுனால இது வந்து கஷேத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. எதன் மூலமாக இந்த உடல் செய்யுது அப்படின்னா புலன்கள். நம்முடைய கண்ணு என்ன செய்யுது? பார்க்குது, காது கேட்குது, வாய் பேசுது, மூக்கு நுகருது, கை வந்து வேலை செய்யுது, கால் நடக்குது. இப்படி நம்முடைய புலன்கள்லாம் வந்து என்ன செய்யுது? ஒரு செயலை செய்யறதுக்கு உதவுது. அதனால புலன்கள் அந்த இடத்துல வருது. அடுத்தது வந்து மனம், புத்தி, அகங்காரம் உள்ளுக்குள்ள ஷட்டில் பாடியா இருக்குது. அதுவும் 2வது நிலையில நமக்கு வந்து இயங்கிட்டு இருக்கு. மனம் ஒண்ணு சொல்லும், புத்தி ஒண்ணு சொல்லும், நம்மள்ட்ட இருக்க அகங்காரம் ஒண்ணு வேலை செய்யும். இப்படி அதெல்லாமும் சேர்ந்துதான் நாம இந்த உடல்ல இருக்கக்கூடிய செயல்களை நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது வந்து சாதாரண வெறும் உடல் மட்டும் இல்லை. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த உடலுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய ஆத்மா வந்து நம்ம ஜீவாத்மா வந்து ஒரு கஷேத்திரஞன். அது கூடவே இன்னொருத்தர் யார் இருக்கா? பரமாத்மா நம்ம இதயத்துக்குள்ள இருக்காரு 4 கை ரூபத்துலங்கிறோம். அவரு வந்து இன்னொரு கஷேத்திரஞன். நம்ம உடல்ல 2 கஷேத்திரஞன் இருக்காங்க. இந்த கஷேத்திரத்தை பார்த்துக்கிட்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கவங்க 2 பேரும், ஒண்ணு ஜீவாத்மா, ஒண்ணு வந்து பரமாத்மா. இப்போ வந்து நமக்கெல்லாம் என்ன தெரியும்? நம்மளுடைய உடம்பை பத்தி மட்டும்தான் தெரியும். அதாவது ஒரு விவசாயிக்கு அவங்களுடைய சொந்த நிலத்தை பத்தி விஷயங்களை அவர் அறிஞ்சு வச்சிருப்பாரு. அது மாதிரி நம்ம வந்து நம்ம அந்த ஆத்மாவுக்கு என்ன தெரியும்னா நம்மளுடைய உடம்பை பத்தி மட்டும் தெரியும். அது கூட முழுசா தெரியாது. அந்த அளவுக்கு நமக்கு ஞானம் இல்லை. அந்த அளவுக்கு தான் நாம இருக்கிறோம். ஆனா பரமாத்மாவுக்கு என்ன தெரியும்? இந்த உலகத்துல இருக்க எத்தனை விதமான உயிர்கள், கோடிக்கணக்கான உயிர்வாழிகள் வாழறாங்கன்னா அத்தனை கோடி உயிர்வாழிகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உடல்ல வசிக்கக்கூடிய பரமாத்மா எல்லாருடைய களத்தையும் நிலத்தையும் அதாவது உடலையும் அவர் அறிவார். அதுதான் வந்து இங்க நமக்கு வந்து சொல்லி இருக்கிறாங்க. நமக்கு வந்து நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும், பகவானுக்கு அனைத்தும் தெரியும் அப்படின்னு. இப்ப இதுல என்ன சொல்றாங்க? பூதா மகாபூதான் அகங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச்ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சசேந்திரி கோச்சராஹ இச்சா துவேஷ சுகம் துக்கம் சங்காதச்சேதனா திருதிஹி ஏத க்ஷேத்திரம் சமாசேன ச விகாரம் உதாகிருதம். இப்போ வந்து இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த இதுல வந்து சொல்றாங்க. எல்லாருமே வந்து பேப்பர் பேனா இருந்ததுன்னா கூட நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். நம்ம வந்து எப்படி வந்து இது என்னென்ன முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா 6, 7ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உடல் நம்ம பிரபஞ்சங்களே வந்து பஞ்சபூதங்களால் ஆனதுங்கிறத நம்ம ஒத்துக்கிறோம்.
இந்த உடம்பும் வந்து எதால ஆனது அப்படின்னா ஒரு 24 வகையான மூலக்கூறுகளால் ஆனது நம்முடைய உடல். 24 எலிமெண்ட்ஸ் நம்ம சேர்ந்ததுதான் நம்மளுடைய உடல். அதுல வந்து என்னென்ன இருக்கு அப்படிங்கறத இங்க ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. பஞ்சபூதம். பஞ்சபூதங்கள்னா தெரியும், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அகங்காரம்ங்கிறது நம்முடைய ஃபால்ஸ் ஈகோ. அப்புறம் புத்திங்கிறது இன்டெலிஜென்ட். அவ்வியக்தம் அப்படிங்கிறது வந்து சத்துவ ரஜோ தமோ குணங்கள், அதுதான் அவ்வியக்தம். அதாவது கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடியது அவ்வியக்தம். அடுத்தது 10 புலன்கள். என்னென்ன 10 புலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், அது மொத்தம் சேர்த்து 10 புலன்கள். அடுத்ததாக நம்ம மனசு, அப்புறம் 5 புலன் பொருட்கள். 5 புலன் பொருட்கள்னா என்ன செய்யறோம், நம்ம வந்து புலன்களை வச்சுட்டு நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா, அந்த சென்ஸ் கிரேட்டிபிகேஷன். என்னன்னா கண்ணால வந்து பாக்குறோம், காதால கேட்குறோம், அது வந்து உணர்றோம், நம்ம தோளால வந்து தொடு உணர்ச்சி இருக்கு. அந்த மாதிரி 5 விதமான புலன் பொருட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், சேர்க்கை, உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை. இவையெல்லாம் சுருக்கமாக இதெல்லாம் ரொம்ப கம்மியா அதுல வந்து நமக்கு பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் டீட்டெயில்டா பாகவத்துல சொல்லியிருக்காங்க. செயல்களின் களம், இதெல்லாம் சேர்ந்ததுதான் நம்மளுடைய இந்த உடல். அதோட மாறுபாடுகள், இதுக்கு வந்து என்னென்ன மாறுபாடுகள்லாம் வருது, குழந்தையா பிறக்கிறோம், பிறந்ததுக்கு அப்புறம் வளர்றோம், வளர்றதுக்கு அப்புறம் ஒரு நிலை இளைஞராக இருக்கிறோம். அப்புறம் வந்து என்னது, குழந்தைகள்லாம் நம்ம வந்து உற்பத்தி பண்றோம், அப்புறம் முதுமை வருது, அப்புறம் வந்து நோய் வருது, அப்புறம் மறைஞ்சு போயிடுறோம், இறந்து போடுறோம். இப்படி நமக்கு மாறுபாடுகள்லாம் வருது இல்லையா, அதுதான் நம்மளுடைய உடல் இதனால ஆனது. இப்படிப்பட்ட உடல்ல இந்த மாதிரி மாறுபாடுகள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம உடலை பத்திய அந்த ஞானத்தை பகவான் வந்து இதுல சொல்றாங்க. இதுல வந்து டீட்டெயிலாவே கொடுத்துருக்குறாங்க. 24 மூலக்கூறுகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 மகாபூதங்கள். எழுதி வச்சுக்கலாம்னா எழுதி வச்சுங்க நீங்கெல்லாம், இல்ல போட்டோ காப்பி அப்படியே போட்டோ எடுத்துங்க. அதெல்லாம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது 5 வந்து பஞ்சபூதங்கள் அப்படின்னு வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம உடல்ல இருக்குது. இந்த பஞ்சபூதங்களால் ஆனதுதான் நம்ம உடைய உடல். அடுத்தது வந்து 10 புலன்கள் என்ன ஃபர்ஸ்ட் பார்ப்போம். 10 புலன்கள் பாத்தீங்கன்னா கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல், நம்மளுடைய தோல், அதாவது நம்ம ஸ்கின், இது 5 சேர்ந்தா ஞானேந்திரியங்கள். அது மூலமா தான் நம்ம ஞானத்தை அடைகிறோம். அதனால அது வந்து ஞானேந்திரியங்கள்னு சொல்றோம். அடுத்தது வந்து கர்மேந்திரியங்கள் 5 கொடுத்துருக்காங்க. கர்மேந்திரியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா குரல், நம்மளோட நம்ம பேசுறதுனால வந்து என்ன செய்யுது, ஒரு சவுண்ட் வருது இல்லையா, குரல். அடுத்தது கால்கள் நடக்குது, கைகளால வேலை செய்யறோம். அடுத்தது ஆசனவாய், பாலுறுப்பு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள், இதெல்லாம் வந்து கர்மேந்திரியங்கள். கர்மத்தை செய்யறதுனால அது கர்மேந்திரியங்கள் சொல்றது. அப்புறம் இந்த ஞானேந்திரியங்கள் மூலமா நம்ம புலன் பொருட்களை நுகர்றோம். என்ன செய்யறோம், காதால நம்ம சத்தத்தை உணர முடியுது, நம்மளை தொடர்றது வந்து தொடு உணர்ச்சி, நம்ம ஸ்கின்னால நம்ம உணர்றோம், கண்ணால உருவங்களை பார்க்கிறோம், நாக்கால சுவை உணர்வு அடிக்குது, அடுத்தது மூக்கால சுவை, அதாவது நறுமணத்தை நம்ம மனத்தை ஒண்ணு நுகர்றோம். இப்படி இதெல்லாம் வந்து புலன் நுகர் பொருட்கள். இப்ப என்ன தனக்கு இதுல 5 பார்த்தோம், இதுல 5 பார்த்தோம், இதுல 10 பார்த்தோம், மொத்தம் எவ்வளவு இருக்கு, 20 வந்துருச்சு இல்லையா. அடுத்தது இதுல என்ன சொல்லிருக்காங்க, அந்த கரணங்கள், அதாவது மனம், புத்தி, அகங்காரம். இதுல சித்தம்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஆனா ஏற்கனவே எங்களுக்கு வந்து மனம், மனசு, அதாவது மைண்ட், அப்புறம் இன்டெலிஜென்ட், அறிவு, அடுத்தது அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ, அந்த 3 சேர்ந்தா மொத்தம் 23. அதோட கூட சித்தம், சித்தம்ங்கிறது இங்க அவ்வியக்தம். அவ்வியக்தம்னா என்ன எடுத்துக்கிட்டோம்னா சத்துவ ரஜோ தமோ குணங்கள் வந்து கண்ணுக்கு தெரியாததா இருக்குது, அதுதான் வந்து இங்க சித்தம்னு கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் இதுல 4, மொத்தம் 20 + 4 24 வகையான மூலக்கூறுகளால் ஆனது நம்மளுடைய உடல். இது எல்லாமே என்னது, அழியக்கூடியது. இந்த ஜடப்பொருள் இதெல்லாம் ஒரு மேட்டரா இருக்கிறது வந்து நாம கிடையாது. உள்ளுக்குள்ள இருக்க ஆன்மாவும் இந்த ஜடப்பொருளும் ஒண்ணு கிடையாது அப்படிங்கிற இந்த ஞானத்தை பகவான் நமக்கு இங்க கொடுக்குறாங்க. அந்த 24 மூலக்கூறுகளோட பிளஸ் ஆன்மா பிளஸ் பரமாத்மா சேர்ந்தா மொத்தம் 26 அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி ஆனதுதான் நம்முடைய இந்த உடல். இது வந்து என்ன செய்யுது, கடைசியா இறக்கும் மரணம் தருவாயில என்ன செய்யுது, இந்த பஞ்சமகாபூதங்களோட போய் ஒண்ணு அடைஞ்சிருது. இது எங்க இருந்து வந்ததோ அங்கேயே போகுது. நெருப்பால எரிக்கிறாங்க,
அப்புறம் வந்து என்ன செய்யறாங்க, நீர்ல ஜலசமாதி செய்யறாங்க, மண்ணுக்குள்ள புதைக்கிறாங்க. இப்படி வந்து எந்த பஞ்சபூதங்கள்ல இருந்து வெளியில வந்து பஞ்சபூதங்களுடைய கலந்துருது நம்ம உடல் அப்படிங்கிறத இதுல வந்து அழகா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஆத்மாவை மூடியுள்ள சரி ஆத்மாவை மூடியுள்ள 5 உரைகள். என்னென்ன உரைகள் மூடி இருக்குது? நம்ம ஆத்மா வந்து உணர முடியாம வந்து இங்க கவர் பண்ணியிருக்கு. என்னென்ன கவர் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் நம்ம புரிஞ்சுக்கிறது தான். இப்ப அன்னமயா கோஷா, பிரம்மபுச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இது. அன்னமயா கோஷா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உடல் சார்ந்தது. நம்ம வந்து ஒருத்தர் கூட ஒரு நாள் கூட நம்மளால சாப்பிடாம இருக்க முடியாது. ஏகாதசியில எப்படியோ நம்ம இருந்துடுறோம். மற்ற நாள்ல நம்மளால சாப்பிடாம நீ சாப்பிடாம உயிர் வாழினா வாழ முடியுமா? முடியாது இல்லையா? அன்னமய கோஷா, பகவானை வந்து நம்ம அன்னத்தின் மூலமாக நம்ம உணரணும். அதுதான் அன்னமயா கோஷா. அது உடல் சார்ந்த நிலை. அடுத்தது வந்து பிராணமயா கோஷா. பிராணமயா கோஷான்னா என்ன? மூச்சு விடுறோம் இல்லையா? அந்த பிராணவாயு, அந்த மூச்சு விடுறதுனாலதான் நமக்கு உயிர் இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. அந்த நிலையில நம்ம இறைவனை உணரணும். அதுதான் பிராணமயா கோஷா. அதுவும் உடல் சார்ந்தது. அடுத்தது வந்து மனோமய கோஷா, அதாவது ஞானம். ஞானமயா கோஷா, மனசாலதான் நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியும்? நாம வந்து இந்த உடல் அல்ல, நாம ஆன்மா. அதோட பகவான்னு ஒருவர் இருக்காரு, நம்ம அங்கதான் போகணும் அப்படிங்கறத அந்த ஞானம் எல்லாம் தெரியுது இல்லையா? அதுதான் மனோமய ஞானமயா கோஷாங்கிறது. விஞ்ஞானமயா கோஷமும் அப்படிதான். பகவானை பற்றி நாம புரிஞ்சு கொள்ளக்கூடியது. பகவானை பற்றிய அந்த விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடியது விஞ்ஞானமயா கோஷா. அதாவது இந்த உடலை விட்டு நம்ம பிரிஞ்சிருந்து தனித்துவமா நம்ம பார்க்கக்கூடிய நிலை. அடுத்தது லாஸ்டா இருக்கிறது ஆனந்தமய கோஷம். அதுதான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள், பரமாத்மா, 4 கை சுரூபத்தோட இருக்கக்கூடிய அந்த நாராயண தோற்றம். இப்படியே நம்மளுடைய ஆத்மாவை 5 விதமான உரைகள் வந்து மூடியிருக்கு. ஆனா நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இந்த அன்னமயா கோஷா, அந்த உடலையே வந்து நான் தான் அப்படின்னு நினைச்சு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு பகவான் வந்து இந்த ஞானத்தை நமக்கு வந்து இதன் மூலமா உரைக்கிறாங்க. இப்ப உடலில் உள்ள 2 அறிவர்கள், நான் ஏற்கனவே சொன்னதுதான். ஜீவாத்மா ஒண்ணு, பரமாத்மா ஒண்ணு. தனது உடலை மட்டும் அறிபவன் ஜீவாத்மா. நம்மளுடைய உடம்பு மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்ப நம்ம வந்து வந்து ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு குடிமகன், நம்ம ஒரு இந்த நாட்டுல ஒரு குடிமகன், எத்தனையோ பேர் குடியிருக்கிறாங்க, அதுல நாமளும் ஒருத்தர். அது மாதிரி நம்ம இந்த உடலுக்குள்ள குடியிருக்கிற ஆத்மா நாம. அதனால நமக்கு இந்த உடலை மட்டும் தெரியும், அதுதான் ஜீவாத்மா. இன்னொருத்தர் இருக்காரே, அவர் யாரு? பரமாத்மா. அனைத்து உடல்களையும் அறிபவர். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஆடு, மாடு, கோழிய, கொசு, ஈல இருந்து அத்தனை உடல்லையும் பகவான் இருக்கிறாரு. அத்தனை உடல்களையும் அறியக்கூடியவர் யாரு அப்படின்னா அவர் தான் பரமாத்மா. அவர் எப்படி அறியறாரு அப்படின்னா, நாடு முழுவதும் அறியும் மன்னன் போல. இப்போ வந்து ஒரு நாட்டுல குடியிருக்கிறோம். நம்ம வந்து இந்தியா தேசத்துல, நான் வந்து காரைக்கால்ல இருக்கேன், நீங்க வந்து ஒரு சென்னையில இருக்கீங்கன்னு வச்சுங்க. உங்களுக்கு இந்த அந்தந்த ஊர்ல இருக்கிற அந்த நம்ம வந்து நம்மளுடைய வீட்டை மட்டும்தான் தெரியும். ஆனா நம்மளுடைய மினிஸ்டர் பதவியில இருக்கிறாங்க இல்லையா, நமக்கு வந்து முதல் மந்திரி, பிரதம மந்திரி, கவர்னர் எல்லாம் நமக்கு அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம நாட்டை ஆளக்கூடிய மன்னனுக்கு என்ன தெரியும்? நம்மள்ட்ட எவ்வளவு சொத்து இருக்குங்கிறது தெரியும். நமக்கு வந்து என்ன தெரியும்? நம்மள்ட்ட இருக்க சொத்து நமக்கு தெரியும். அடுத்தவங்க வீட்டு சொத்து எவ்வளவு இருக்குன்னு நமக்கு கணக்கு தெரியாது. ஆனா நாட்டை ஆளக்கூடிய ராஜாக்கு என்ன தெரியும்? யார்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம வருமான வரி காட்டுவோம். வருமான வரி கட்டுறோம், வருமானத்தை காட்டுறோம். காட்டலன்னா அவன் என்ன பண்ணுவாங்க? அது தப்பான வழின்னு பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் அறிந்த அந்த ராஜாவை போல பகவான் என்ன செய்யறாரு? எல்லா உடல்களையும் அறியக்கூடியவர். அவர் தான் இன்னும் 2வது கஷேத்திரஞன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அர்ஜுனன் கேட்ட கேள்வி அடுத்தது வந்து ஞேயம், அதாவது அறிவு. ஞானம்னா என்னன்னு கேள்வி கேட்டார் பகவான்கிட்ட. ஞானம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு ஸ்லோகம், அழகான ஸ்லோகம் இருக்கு. அமானித்வம் மதம் பித்வம் அஹிம்சா சாந்தி ராஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌஷம் சைரியம் ஆத்ம விநிகிரக இந்திரியாதேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்கதோஷானு தர்ஷனம் அசக்திரணபிஷ்வங்க புத்திரதார கிரகாதிஷு நித்யம் சமசித்தத்வம் நிஷ்டானிஷ்டோபவத்யுஷு
மயி சாணன்ய யோகேன பக்தி அவ்யபிசாரிணி விவிக்த தேச சேவித்வம் அரதீர்ஜன சம்சதி அத்தியாத்ம ஞான நித்யத்வம் தத்வஞானார்த்த தர்ஷனம் ஏதத் ஞானம் இதி புரோக்தம் அஞ்ஞானம் யத் அதோன்யதா. 8வதுல இருந்து 12வது ஸ்லோகம் வரையிலும் 9, 10, 11, 12 5 ஸ்லோகங்கள்ல பகவான் 20 வகையான பண்புகளை இங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த 20 வகையான பண்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா அதுதான் அறிவு அப்படிங்கிறாரு இந்த இடத்துல. அதை தவிர மற்ற எல்லாம் அறியாமைன்னு சொல்லிட்டாரு பகவான். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடக்கம். அடக்கம், அகிம்சை, சகிப்புத்தன்மை, எளிமைன்னு படிப்படியா இருக்கு இல்லையா? அதை என்ன சொல்லியிருக்காரு? அடக்கம்னா எப்படி இருக்கணும்? நாம அதாவது நம்மகிட்ட அறிவு இருக்கலாம், அழகு இருக்கலாம், ஆனா கர்வம் இருக்கக்கூடாது. அதுதான் அடுத்தது, அதேதான் வருது, கர்வமின்மை, அந்த நிலை. அடுத்தது அஹிம்சை. அஹிம்சைன்னா எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு உயிரை கொல்றதுதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஹிம்சைன்னு. ஆனா அது கிடையாது. நம்ம மனசால அவங்கள தப்பா நினைச்சா கூட அது அஹிம்சை. ஒரு வார்த்தையால அவங்கள நம்ம திட்டி காயப்படுத்தினா கூட அது இது அஹிம்சையில வராது, ஹிம்சைப்படுத்துற மாதிரி ஆகுது. அந்த நிலையில நாம என்ன செய்யணும்? நான் வயலன்ஸ் அப்படிங்கிற நிலையில இருக்கணும். அடுத்தது பொறுமை. பொறுமை எப்படி இருக்கணும்? பூமி தாயை போல. பூமாதேவி என்ன செய்யறாங்க? எவ்வளவு போட்டு வெட்டுனாலும் கொத்தினாலும் அவங்க பொறுத்துக்கிறாங்க. புள்ளினும் பொறுமையா இருக்கணும், சிர்ஷாஷ்டகத்துல வருது. அந்த மாதிரி ஒரு பொறுமையோட இருக்க நிலை நமக்கு இருக்கணும். அடுத்தது எளிமை. நம்மள்ட்ட எவ்வளோக்கு நம்ம சிம்பிளா வாழணுமோ, நமக்கு ஒரு உடுத்திக்க துணி, இருக்க ஒரு வீடு, சாப்பிட உணவு, இது இருந்தால் போதும். அதை தாண்டி நமக்கு என்ன வேணும்? ஆனா அந்த எளிமையோட நம்ம யாரும் இருக்கிறது இல்ல. அடுத்தது என்ன சொல்றாங்க? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரு அவசியம். அந்த குரு மூலமாக தான் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை சென்ற முடியும். பகவானை அடையறதுக்கு ஒரு பாலமா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தா அந்த குரு. அந்த குருவை நாம கைப்பிடிச்சுக்கணும். அடுத்தது தூய்மை. உடல் தூய்மை நீரால் அமையும், உள்ள தூய்மை வாய்மையால் அமையும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நம்ம உள்ள தூய்மையை எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் உச்சரிச்சு நம்ம உள்ள தூய்மையை எடுத்துப்படுத்திக்கணும். அடுத்தது தளராமை. நமக்கு ஏதாவது துன்பம் வந்துட்டுன்னா உடனே தளர்ந்து போய் சோர்ந்து போய் உட்காருவோம் இல்லையா? அது கூடாது. சுய கட்டுப்பாடு. உடல், மனசு, மனம், புத்தி எல்லாத்தையும் கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும். அடுத்தது புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல். நம்ம பாக்குறது, கண்ணால பாக்குறது நம்ம அட்ராக்ஷன் ஆகி அதை வாங்கணும்னு நினைப்போம். வாங்க முடியலன்னா நம்மள்ட்ட அடுத்தது கோபம் வரும். இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் நம்ம கண்ணால பாக்குறது, காதால கேட்கிற விஷயங்கள். அப்ப அந்த புலனுகர்ச்சி பொருளா இருக்கக்கூடிய, நம்மளை கவர்ந்து இருக்கக்கூடிய பொருட்கள்ல இருந்து நம்ம என்ன செய்யணும்? துறக்கணும். அதுல பற்று இருக்காம அது மேல துறவு வைராக்கியத்தை நம்ம வைக்கணும். அடுத்தது பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல். பொய் அகங்காரம்னா என்ன? நாம இந்த உடல் இல்ல, நம்ம ஆன்மா, ஆன்மீக ஆன்மா அப்படிங்கிறத நினைக்கிறது தான் உண்மையான அகங்காரம். இது பொய் அகங்காரம் தான், நாமளே உடல் நினைக்கக்கூடியது. அடுத்தது பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். அதாவது நம்ம இந்த உலகத்துல பிறந்தோம்னா நமக்கு மாற்றங்கள் இருக்குது. ஜென்மம், மிருத்யு, ஜரா, வியாதி, இது இல்லாம நம்மளால வாழ முடியாது. ஆனா ஆன்மீக லோகத்துக்கு போனா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நாம உணரணும். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். உடனே சன்னியாசியா போயிடுங்க சொல்றீங்களா மாதாஜின்னு கேட்டுறாதீங்க. சன்னியாசியாக போக வேண்டாம். குடும்பத்திலே இருக்கலாம், மனைவி மக்களோட வாழலாம், அவங்கள்ட்ட பாசம் வைக்கலாம், அன்பு செலுத்தலாம். ஆனா பற்றுதலை வைக்கக்கூடாது. பற்றுதல் வேற, பாசம் வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த நிலையில அவங்களையுமே நம்ம இந்த பக்தி வழிக்கு அழைச்சிட்டு வந்தா ரொம்ப நல்லது. அடுத்த விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. நமக்கு இந்த டுவலிட்டின்னு சொன்னோம்ல, இரவு பகல், இன்பம் துன்பம், விருப்பு வெறுப்பு, அந்த நிலையில இருந்து மாறுதல், சமநிலையோட இருக்கிறது. அப்புறம் பகவான் மேல களங்கமற்ற பக்தி. எப்பவுமே எப்படின்னா தூய பக்தி செலுத்தணும், பியூர் டிவோஷன். அந்த டிவோஷன் நம்ம பகவான் மேல அன்பு சேவை செய்யும் பொழுது பகவானை சென்றடைய முடியும். அடுத்து தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். அப்படின்னா ஒரு ஏதாவது ஒதுக்குப்புறமா ஏதாவது இடத்துல போய் தனி வீட்டுல வசிக்கணுமான்னா இல்லை. நம்ம குடும்பத்திலேயே இருந்தாலுமே பொது என்ன செய்யணும்? எல்லாரோடையும் உட்கார்ந்து கலந்து கலந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா பௌதிகத்தை தான் பேசுவோம்.
அப்பப்ப நம்ம என்ன செய்யணும், தனிமையா போய் பகவானை தியானம் பண்ணணுங்கிறத சொல்லியிருக்காரு. பொதுமக்கள்கிட்ட இருந்து அதான் விலகி இருக்கணும்னு. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றுதல். ஆத்ம ஞானம்ங்கிறது தான் நம்ம உடல் வேற ஆன்மா வேறங்கிற அந்த ஞானத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ அறிவு ஆய்வு. பகவானை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல நம்ம ஆர்வம் காட்டணும், அதுல ஆராய்ச்சி பண்ணணும், அதுல ஞானத்தை வளர்த்துக்கணும். இந்த மாதிரி 20 வகையான பண்புகளை நம்ம பகவான் அறிவு அப்படின்னு சொல்றார். அடக்கம் தான் அதுல அறிவோட ஆரம்பம். அது பகவானை தேடுறதுல போய் முடியுது. இதை தவிர மற்ற எது இருக்கோ அது எல்லாமே அறியாமை அப்படின்னு பகவான் இந்த 5 ஸ்லோகங்கள்ல அழகா சொல்லியிருக்காரு. அடுத்தது இதுல என்ன சொல்லியிருக்காங்க, பரமாத்மா பத்தி இப்ப வரப்போகுது. உபதிருஷ்டானுமந்தாச்ச பக்தா பக்தா மகேஸ்வரः பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகேஸ்மின் புருஷ பரஹ. யாகங்களின் இறைவன் யாருன்னா பகவான் பரமாத்மா தான். அவரு தான் எல்லா யாகங்களையும் அனுபவிக்கக்கூடியவர். பக்தாராம் யஞ தபசாம் சுகிருதம் சர்வபூத்தானம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய அந்த பகவான் அவருதான் பரமாத்மா, யாகங்களின் இறைவன். அவர் எங்க வசிக்கிறார்? நம்முடைய இதயத்துக்குள்ள 4 கை ரூபத்துல, பரமாத்மா ரூபத்துல அவர் வசிக்கிறார். இந்த உடல்ல ஒரு ஆத்மாவோட ஒரு பரமாத்மாவும் இருக்காரு. அவர் எப்படி இருக்கிறாரு? நம்ம படிச்சோம், 2 பறவைகள், ஒண்ணு பழந்தின்னும் பறவை, ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்க சாட்சி பறவை அப்படின்னு. அந்த நிலையில இருக்கக்கூடிய பகவான் தான் தெய்வீக அனுபவிப்பாளர். அப்படின்னா நான் சுப்ரீம் பர்சனாலிட்டி. அவரு தான் சுப்ரீம் என்ஜாயர். எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியவர் அவர் தான். நாம அனுபவிக்கிற அந்த இன்பம் துன்பம் எல்லாம் பகவான் துன்பமே அவர் கிடையாது, இன்பம் மட்டுமே அனுபவிக்கிறார். நாம எப்படி அனுபவிக்கிறோம்? இன்பம் கொஞ்சம், துன்பம் அதிகம் அனுபவிக்கிறோம். நாமெல்லாம் கொஞ்சம் தான் அனுபவிக்கிறோம். பகவான் ஃபுல் என்ஜாயர். அவர் தான் தெய்வீக அனுபவிப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. அவரே இறைவன், அவரே பரம உரிமையாளர். படைத்தது அவர்கிட்ட தான் எல்லாமே வந்திருக்கு. அப்ப அவரு தான் உரிமையாளர். அவரு கொடுத்தது அவருக்கே கொடுக்கவே நமக்கு மனசே வராது. அந்த மாதிரி நாமெல்லாம் என்ன செய்யறோம்? உரிமை கொண்டாடிட்டு இருக்கிறோம். அடுத்தது என்ன செய்யறாரு? மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் அவரே. நம்ம உள்ளுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு நாம செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் பகவான் என்ன செய்யறாரு? பர்மிஷன் கொடுக்கிறாரு. சில செயல்களை செய்யறதுக்கு பர்மிஷன் கொடுக்கிறாரு, சில செயல்களை செய்ய பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்ப அவர் தான் என்ன செய்யறாரு? அவர் தான் உபதிரஷ்டா அனுமந்தா. அப்படின்னா என்ன? அனுமதி வழங்கக்கூடிய நிலையில அவர் இருக்கிறாரு. பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. பரமாத்மா எப்படி இருக்கிறாரு? சாட்சி மற்றும் அனுமதிப்பவர். நம்ம சாட்சிங்கிறத ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். 2 பறவைகள் உருவத்துல நம்ம முண்டக உபநிஷத்துல சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சில உபநிஷத்துக்களையும் சொல்லியிருக்கிறாங்க. சாந்தோக்கிய உபநிஷத்துல எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பகவான் எப்படி இருக்கிறார்னா நமக்கு சாட்சியோட இருக்கிறாரு. அடுத்தது எப்படி இருக்கிறாரு? அனுமதிக்கிறார். நம்ம செய்யக்கூடிய செயல்களை அனுமதிக்கிறார். இப்ப நம்ம இந்த உடல்ங்கிற வாகனத்துல நாம என்னவா இருக்கிறோம்? ஒரு பயணியா இருக்கிறோம். நம்ம என்ன பண்றோம்? இதுல பயணம் பண்ணிட்டு இருக்கோம். டிராவல் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இத டிராவல் பண்றதுக்கு யார் ஹெல்ப் பண்றாருன்னா பரமாத்மா. இப்போ இந்த உடல் ஒரு காருன்னு வச்சுக்கோங்க. இதுல அதெல்லாம் காட்டியிருக்காங்க. இங்க ஒரு கார் இருக்கு. அந்த கார் டிரைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. உள்ள பயணிக்கக்கூடிய பயணியா இருக்கிறது ஆத்மா. இப்ப பகவான் குருஷேத்திர போர்க்களத்திலேயே பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு சாரதியா, தேரோட்டியா வராரு. அதனாலதான் அவருக்கு பார்த்த சாரதி அப்படிங்கிற இந்த நாமத்தையே அவருக்கு நம்ம கொடுத்துருக்கிறோம். ஏன் பகவானுக்கு அர்ஜுனனுக்கு அவர் தேரோட்டியா இருக்கணும்? இந்த பிரபஞ்சத்துக்கே கடவுள் அவரு, எல்லாத்தையும் படைச்சவரு. அவர் ஏன் கீழே இறங்கி அந்த நிலைக்கு வரணும்? தேரோட்டியா எதுக்கு வரணும்? நம்மள வழி காட்டுறாரு. அந்த நிலையில நம்மள நல்ல பாதையில நம்ம அழைச்சிட்டு போறாரு. அர்ஜுனனுக்கு தேரோட்டியா மட்டும் இல்ல, நமக்குமே அவரு தான் சாரதி. அதுதான் என்ன செய்யறாரு? இந்த உடல்ங்கிற இந்த வாகனத்தை நாம உட்கார்ந்து பயணம் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கூடவே டிராவல் பண்ணக்கூடிய அந்த பரமாத்மா என்ன செய்யறாரு? அவருதான் இந்த வாகனத்தை ஓட்டிட்டு இருக்கிறாரு. நம்ம வண்டி ஓடுதுன்னா அது பகவானுடைய கருணையினாலதான், நம்ம விருப்பப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உபதிரஷ்டா, அதாவது ஓவர்சீர்.
நம்ம செயல்களை எல்லாம் அவர் என்ன செஞ்சுட்டு இருக்காரு, உன்னிப்பா பார்த்துட்டு இருக்காரு. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் யாருக்கும் தெரியாம ஒரு செயலை செஞ்சுட்டோம் அப்படின்னுட்டு, யாருமே பார்க்கல அப்படின்னு. ஆனா பகவான் உள்ளுக்குள்ள இருந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் பகவான் வந்து என்ன செய்யறாரு, கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அனுமந்தா அப்படின்னா என்ன, பர்மிட்டர். அவர் தான் நமக்கு பர்மிஷன் கொடுக்குறாரு. நம்ம நிறைய ஆசைப்படுவோம், நிறைய ஆசைப்படுறது எல்லாத்தையுமே அவர் பர்மிஷன் கொடுக்குறாருன்னா இல்ல. நமக்கு வந்து எந்த அளவுக்கு அவருக்கு பர்மிஷன் கொடுக்கணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு அவர் வந்து பர்மிஷன் கொடுத்து அந்த காரியத்தை நமக்கு நிறைவேற்றி வைக்கிறாரு. அப்படி அவர் செய்யலைன்னா உடனே நம்ம கடவுளை திட்டுவோம், பாரு இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை, நமக்கு வந்து நம்ம நினைச்ச காரியத்தை நடக்கவே விடாம பண்றாரு அப்படின்னு நம்ம செய்வோமா இல்லையா? ஆனா வந்து அப்படி இல்லை. நமக்கு பர்மிஷன் வந்து இந்த அளவுக்கு கொடுத்தாதான் இந்த ஆத்மா வந்து நல்ல வழியில போகும். அளவுக்கு மீறி கொடுத்தா என்ன செய்யும்? இப்போ வந்து நம்ம வீட்டுல ஒரு பையன் இருக்கான், சின்ன பையன், 10 வயசு பையன். அவன் யாரோ ஒருத்தவங்க சிகரெட் குடிக்கிறத பார்த்துட்டு, அப்பா எனக்கு சிகரெட் வாங்கி கொடுன்னு கேட்டா நம்ம எல்லாம் வாங்கி கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம் தானே? ஹரே கிருஷ்ணா. கொடுக்க மாட்டோம் மாதாஜி. ஆமா மாதாஜி, கொடுக்க மாட்டோம். கொடுக்க மாட்டோம். ஏன் கொடுக்க மாட்டோம்? அது வந்து கெட்ட பழக்கம், அது வந்து அவனுக்கு நல்லது இல்லை, அவனை வந்து தீய வழியில கொண்டு விடும் அப்படின்னு கொடுக்க மாட்டோம். அது மாதிரி காலேஜ் +2 படிக்கிற பையன் வந்து எனக்கு வந்து பெரிய புல்லட் வாங்கித்தா அப்படின்னு கேட்டா வாங்கி கொடுக்க மாட்டோம். அது வந்து நம்ம என்ன செய்வோம், குழந்தைங்களுக்கு எது தேவை தேவையில்லைங்கிறது ஒரு தந்தைக்கு எப்படி தெரியுமோ அது போலதான் பகவானுக்கு வந்து நம்முடைய குழந்தைகளா, அவர் தான் நம்மளுடைய குழந்தைகளா தான் நம்மளை பாதிக்கிறார். நம்மளுடைய தந்தை அவர் என்ன செய்வாரு, நம்ம ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நிறைவேற்ற மாட்டாரு. நமக்கு வந்து எது நல்லதோ அதை மட்டும் அவர் நிறைவேற்றுவாரு, நமக்கு எது கெடுதலோ அதை வந்து செய்ய மாட்டாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். நாம என்ன செய்யறோம், காரின் பின் இருக்கையில் அமர்ந்திருக்கிறோம். பரமாத்மா தான் இங்க வண்டியை ஓட்டுறாரு அப்படின்னு வந்து இல்ல அழகா சொல்லியிருக்காங்க. இப்ப இறைவனோட 3 நிலைகள், இதை நான் சொல்ல மாட்டேன், நீங்க தான் சொல்லணும். 3 நிலைகள் என்னென்ன பார்த்தோம்? இங்கே பிரம்மன், பரமாத்மா, பகவான். பகவான் 3 நிலைகள்ல நம்ம பார்த்தோம். பிரம்மன்கிறது வந்து அந்த பிரம்ம ஜோதி, அதாவது சூரியனோட ஒளி கதிர் மட்டும் பார்க்கறது வந்து பிரம்மன். அதுதான் அந்த பிரம்மன் நிலையில இருக்கிறவரும் பகவான் தான். அவரும் வந்து ஜோதி வடிவத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத முதல் அந்த நிலை, அந்த நிலையில அவர் இருக்கிறாரு. 2வது என்ன, பரமாத்மா, அதாவது நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நாராயண ரூபம், அவரு தான் பரமாத்மா ஸ்வரூபம். அடுத்தது பகவான் கிருஷ்ணன், மூலம் முழுவதற் கடவுள். அவர் வந்து இப்ப சூரியனோட ஒப்பிட்டு சொல்லிருக்காங்க. சூரிய ஒளியை பார்த்தோம்னா பிரம்மன், சூரிய மண்டலம் அதாவது சூரிய வட்டம் அது ஒரு கிரகம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுதான் பரமாத்மா. சூரியனுக்குள்ளேயே போகக்கூடிய நிலை, பகவானை முழுமையா உணர்ந்தக்கூடிய நிலை, அதுதான் வந்து பகவான் கிருஷ்ணன். இந்த 3 நிலைகள்ல தான் பக்தர்களையும் உணர்றாங்க. ஒரு நிலை வந்து அருவ பிரம்மத்தை வழிபாடு பண்றாங்க, ஒரு நிலை வந்து நாராயண ரூபத்தை வழிபாடு பண்றாங்க, ஒருத்தவங்க வந்து பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்றாங்க. இதுல 3 நிலைகள்ல பகவான் தோன்றாலும் அனைத்தும் கிருஷ்ணரிடமே இருந்து வந்தது அப்படிங்கிறத நாம வந்து புரிஞ்சுக்கணும். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரகிருதிம் புருஷம் செய்வ வித்யநாதி உபாபி விகாராம் ச குணாம் செய்வ வித்தி பிரகிருதி சம்பவான். இப்போ வந்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த ஞானம் வந்து எப்படிப்பட்டது, பிரகிருதிங்கிறது நம்ம ஜட இயற்கை. இந்த ஜட இயற்கை வந்து அழியாதது. நம்ம ஏற்கனவே நம்ம பகவத்கீதையோட 5 விஷயங்களை பார்த்தோம். அதுல வந்து ஜட இயற்கையும் சரி உயிர்வாழிகளும் சரி என்னது, அழியாதது. தற்காலிகமா தோன்றி தோன்றி மறையுமே தவிர அதுக்கு அழிவு கிடையாது, ஆரம்பமற்றவை. பகவான் எப்படி அனாதி ராஜே கோவிந்தக அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த உயிர்வாழிகளும் எப்படின்னா அனாதிதான், அதுக்கும் வந்து என்னைக்குமே அழிவு கிடையாது, சனாதனமானது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இயற்கைக்கும் உயிர்வாழியும் ஆனா ஆரம்பமற்றவை. அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன, வந்து மாற்றங்கள் நிகழுது. நம்ம உடல் வந்து என்னது, குழந்தையா பிறக்கும் போது மடியில வச்சுக்கிறோம், அப்புறம் வளருது, மாற்றம் வந்து வயசாகி கிழவனாகி வந்து நம்ம உடல் இறக்குது. இப்படி பல நிலைகள்ல உடல் மாறுது. ஜட இயற்கையும் மாறுதல் அடையுது. பார்த்தீங்கன்னா பருவ காலங்கள்லாம் வருது, வசந்த காலம், கோடை காலம், மழைக்காலம், குளிர்காலம் அப்படின்னு பலவித மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னா இந்த முக்குணங்களின் வழியாக இந்த மாற்றங்கள்லாம் வருது.
நம்ம வந்து சோல் வந்து பியூரு, ஆனா இந்த உடல்ல தான் மாற்றங்கள்லாம் வருது. இந்த ஜட இயற்கைக்கு தான் மாற்றம் வருது. இதெல்லாம் வந்து ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு பகவான் இதுல சொல்றாங்க. இப்ப ஒரு திராசு தட்டு. இந்த திராசு தட்டுல பாத்தீங்கன்னா, ஒரு தட்டுல பாத்தீங்கன்னா இயற்கை, இன்னொரு தட்டுல பாத்தீங்கன்னா புருஷன். அவங்களுடைய விஷயங்களை இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இயற்கையும் புருஷனும் வந்து ஒரு திராசு தட்டுல நிறுத்திருக்காங்க. இயற்கை எப்படிப்பட்டது அப்படின்னா செயல்களுக்கும் கருவிகளுக்கும் காரணம். அதாவது இப்ப நாம இந்த உலகத்துல வந்து நம்ம பிறக்கிறோம். பிறக்கும் பொழுது நமக்கு இன்ன உருவம் வேணும்னு நம்ம யாராவது சூஸ் பண்ணிக்கிட்டு பிறக்கிறோமா? மாதாஜி நீங்க வந்து வித்யா அஸ்வின் அப்படின்னா பிறக்கணும், கணே கோமதி நாராயணன் அப்படின்னு நான் பிறக்கணும்னு யாராவது வேண்டிக்கிட்டு பிறந்தீங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி. ஏன்னா அது நம்ம கையில இல்ல. நம்ம வந்து எந்த உடல் நமக்கு கிடைக்கணும்னு யார் முடிவு பண்றான்னா இந்த ஜட இயற்கை தான் முடிவு பண்ணுது. இயற்கை தான் முடிவு பண்ணுது. நம்ம செஞ்சக்கூடிய கருமங்கள், முற்பிறவியில நம்ம வந்து என்னென்ன கருமம் செஞ்சிருக்கோமோ, இறக்கும் பொழுது எதை நினைச்சுக்கிட்டு இறந்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு உடல்ல நம்மளை வைக்கிறாங்க. அது தேவ உடலா இருக்கலாம், அசுர உடலா இருக்கலாம், மனித உடலா இருக்கலாம், நாய் உடல், பன்றி உடல் கூட இருக்கலாம். நாய் உடல்ல கிடைச்சனா என்ன செய்யணும்? நம்ம நாயை போல படைச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். பன்றி உடல் கிடைச்சா மலத்தை தான் சாப்பிடணும். இப்படி நாம வந்து அந்த உடல் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் நாம கிடையாது. நமக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள், நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய அந்த சத்துவரஜோ தமோ குணங்கள்ல நாம என்னென்ன எண்றோமோ, நம்ம என்னென்ன செயல்களை செய்யறோமோ அதுக்கு தகுந்த ஒரு உடலை நமக்கு வந்து இந்த ஜட இயற்கை கொடுக்குது. பகவானுடைய கட்டுப்பாட்டின் கீழே அந்த உடலை நமக்கு அது கொடுக்குது. சரி, அடுத்தது வந்து நமக்கு இன்பமும் துன்பமும் வருதே, கஷ்ட நஷ்டம் வருதே, அதுக்கு யாரு காரணம்? அதுக்கு வந்து ஜட இயற்கை காரணம் இல்ல, பகவானும் காரணம் அல்ல. அதுக்கு முழுக்க முழுக்க நாம தான் காரணம் அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. இன்பம் மற்றும் துன்பத்தை அனுபவிப்பான் யாரு? புருஷன், நாம தான். அது அனுபவிக்கிறதுக்கு காரணம் யாரு அப்படின்னா நாம செய்யக்கூடிய செயல்கள் தான் நமக்கு வந்து இன்ப துன்பத்தை இங்க கொடுக்குது. இப்படி வந்து எதனால வந்து இந்த ஆத்மா சிக்கியுது அப்படின்னா ஜட பொருளை அனுபவிக்க முயல்வதால். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் அனுபவிக்கணும் ஆசையினால நம்ம வந்து என்ன செய்யறோம்? இதுல வந்து மாட்டிக்கிறோம். 3 குணங்கள்ல சிக்குண்டு போறோம், மாயைக்கு கட்டுண்டு போறோம், பகவானை மறந்துடுறோம். அப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம்? இன்ப துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம். எப்ப ஜட இயற்கையும் புருஷனுக்கும் என்ன கொடுத்திருக்காரு? பகவான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்கிறாரு. அந்த குறிப்பிட்ட ஃப்ரீடத்தை வச்சுக்கிட்டு நாம என்ன செய்யறோம்? இந்த இயற்கையை ஆளணும், இதை அனுபவிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசையினால நம்ம கஷ்ட நஷ்டத்துல மாட்டிக்கிறோம், பகவானை நினைக்காம அப்படிங்கிறத இதுல சொல்லியிருக்கிறாங்க. இதுல அடுத்தது வந்து நிறைய ஞானங்கள் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நவீன அறிவியல் vs ஆன்மீக மெய்ஞானம். இப்ப சயின்ஸுக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் உள்ள ஒரு விஷயங்களை இங்க கொடுத்துருக்குறாங்க. இப்ப சயின்ஸ்னா என்ன? வந்து இப்போ வந்து எனக்கு ரிங் வருது, ஃபோன்ல வந்து எனக்கு ஒரு கால் வருது. அப்ப அந்த கால் வந்ததுன்னா உடனே நான் என்ன செய்வேன்? போனா நம்மள்ட்ட பேசுது. இன்னொருத்த அந்த யார் கால் பண்ணாங்களோ ஒரு நபர், அங்க ஒரு பெர்சன் தான் என்கிட்ட பேசுறாரு. மற்றபடி போனுக்கும் அதுக்கும் இது ஒரு கருவியா தான் இங்க செயல்படுது. மற்றபடி இந்த போன் வந்து பெரிய ஒரு விஷயம் கிடையாது. அந்த மாதிரி நம்ம அறிவியல் என்ன செய்யுது, சயின்ஸ் என்ன செய்யுதுன்னா இந்த போனை தான் ஆராய்ச்சி பண்ணுது. இந்த இந்த போனை வந்து பல இந்த என்னென்ன இதுல வந்து நுணுக்கங்களை கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்து நமக்கு ஒரு போனை தயார் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. அது சயின்ஸு. ஆனா நம்ம பேசுறோம்ல, நம்ம யார்கிட்டயோ தொடர்பு கொள்றோம்ல, காலர், அவரு வந்து எப்படிப்பட்டவர்? ஆன்மீகம். அதுதான் ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து ஒரு சயின்ஸா பார்த்தோம்னா, விஞ்ஞான ரீதியா பார்த்தோம்னா இதை ஒரு போனுன்னு நம்ம வந்து வச்சுக்கிறோம். ஆனால் இந்த போன் வழியா நமக்கு யார் ஒருத்தவங்க பேசுறாங்களோ அந்த மனிதர் தான் வந்து இப்ப நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கணும். அதை தான் வந்து இங்க ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா, அறிவியல் எல்லாம் அந்த பொருட்களோட அந்த தராதரம், அது என்னென்ன வகையில செயல்பட்டிருக்கு, என்னென்ன வகையில செய்யப்பட்டதுங்கிறத தான் பார்ப்போம். ஆனா செய்யறதுனால வரக்கூடிய பிரயோஜனம் என்ன அப்படிங்கிறத நமக்கு மெய்ஞானம் கத்துக் கொடுக்குது அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மறுபிறவியும் மக்கள் தொகையும் ஒரு விளக்கம் இங்க கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நான் சொன்னதுதான்,
மக்கள் தொகை என்பது மனிதர்களை மட்டும் குறிப்பதல்ல. நம்ம வந்து இங்க உலகத்துல வந்து வாழறோம்னா நாம மட்டுமே வாழல. இந்த பாருங்க, காட்டு விலங்குகள், நாட்டுல இருக்கக்கூடிய அனிமல்ஸ், பசு, அப்புறம் நாய், பூனை, இந்த மாதிரி மிருகங்கள், வீட்டுல இருக்கக்கூடிய பல்லி, கொசு, கரப்பாம்பூச்சில இருந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். அப்புறம் தாவரங்கள், அப்புறம் நீர்வாழ் உயிரின, அப்புறம் நிலவாழ் உயிரின, அப்புறம் 4 கால்ல நடக்கக்கூடிய கால்நடைகள், அப்புறம் 2 கால் மனிதர்கள், இப்படி எல்லாரையும் சேர்த்தது. இது மட்டும் இல்லாம அசுரர்கள், தேவர்கள், யக்ஷர்கள், குபேரர்கள், எல்லா உயிர்வாழிகளும் சேர்ந்ததுதான் மக்கள் தொகைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். 84 லட்சம் வகையான உயிரினங்கள் மொத்தத்துல இருக்கு. அதாவது 84 லட்சம்னா அத்தனை எண்ணிக்கை கிடையாது, அத்தனை வெரைட்டி உயிரினங்கள் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி புரிஞ்சுக்கிட்டா அடுத்தது என்ன, விலங்கினங்கள் குறையும் போது அந்த ஆத்மாக்கள் மனித உடலுக்குள் நுழைகின்றன. இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருந்து நம்ம வந்து எடுத்த எடுப்புல நமக்கு மனித உடல் கிடைச்சுதான்னா நமக்கு தெரியாது. எந்த உடல் நமக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்சதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவுன்னு நமக்கு அறிவுடைய ஜீவன்களை நம்ம கணக்கு வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு அணுவுல இருந்து, ஒவ்வொரு உயிரினத்துல இருந்து அடுத்தடுத்த உயிரினம் வந்து தோன்றுகிறது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கூட அந்த காலையில அந்த கிளாஸ்ல ஒரு இது சொன்னாங்க, ஒரு சின்ன ஒரு கதை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாரதர் வந்து பகவான்கிட்ட கேட்டாராம், வந்து எந்த மாதிரி பக்தி, அதாவது யார் வந்து ஆன்மீகத்துல நாராயணாங்கிற அந்த நாமத்தை சொல்லும் பொழுது என்ன அடையிறாங்க அப்படிங்கிறத ஏதோ ஒரு கேள்வி அவர் கேட்கிறாரு நாரதர். அப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க ஒரு ஏதோ ஒரு பூலோகத்துல ஒரு இடத்துல ஒரு பச்சை கிளி இப்பதான் சின்ன குஞ்சு பொறிச்சிருக்குது, அதுகிட்ட போய் கேளு, ஆன்மீகத்தை பத்தி நீ அதுகிட்ட கேளு, அதாவது நாராயணாங்கிற அந்த நாமத்தை உச்சரிக்கிறதுனால வரக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத கேளு அப்படின்னு சொன்னோன்னா அது போய் கேட்குறாரு. அந்த கிளி கொஞ்சிட்டு கேட்கும்போது கேட்ட அடுத்த நிமிஷம் அது செத்து போயிடுது. அடுத்தது என்ன பண்றாங்க, பகவான்கிட்ட வந்து சொல்றாரு இந்த மாதிரின்னு. சரி பரவாயில்ல, நீ அங்க வந்து இன்னொரு இடத்துல வந்து ஏதோ ஒரு மாடு கண்ணு இருக்கு, புதுசா இப்பதான் கண்ணுக்குட்டி போட்டிருக்கு, அந்த கண்ணுக்குட்டிகிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்றாரு. நாரதர் போய் கேட்கறாரு. அப்பதான் அது தட்டு மாதிரி எழுந்து நிக்குது அந்த கண்ணுக்குட்டி, பிறந்த கண்ணுக்குட்டி. அதுகிட்ட போய் கேட்டோம்னா அதுவும் உடனே செத்து போயிடுது. செத்து போனோன்னா என்னடா அது, நம்ம யார்கிட்ட கேட்டாலும் அது உயிர் மடிஞ்சு போகுதே அப்படின்னு பயந்துக்கிட்டு மறுபடியும் பகவான்கிட்ட போய் சொல்றாரு. சரி பரவாயில்ல, அதனால ஒண்ணும் இல்ல, நீ ஒரு ராஜா மன்னருடைய குதிரை லாயத்துல இருக்க ஒரு குதிரை வந்து இப்ப குட்டி போட்டிருக்கு, குதிரை குட்டி, அதுகிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்றாரு. இல்ல நான் போய் கேட்டேன்னா அதுவும் செத்து போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொன்னோன்னா, இல்ல இந்த தடவை நீ போய் கேளு அப்படின்னு சொன்னோன்னா அவரும் போய் கேட்கிறாரு நாரதர். கேட்ட அடுத்த நிமிஷம் நாராயணான்னு வாயை திறந்த அடுத்த நிமிஷம் அது செத்து போயிடுது. அப்போ வந்து இவருக்கு பயம் வந்துருது. ஐயோ, என்ன இந்த நாராயணங்கிற நாமத்துக்கு இவ்வளோ எவ்வளோ மகிமைன்னு நினச்சி நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரும் மடிஞ்சு போகுதே அப்படின்னு பகவான்கிட்ட வந்து அழாத குறையா சொல்லும்போது, காசிராஜனுடைய மன்னனுக்கு, ராஜாவுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைகிட்ட போய் கேளுன்னு சொன்னா, ஐயோ ராஜா என்னை தூக்கி பெரிய தண்டனையே கொடுத்துருவாரு அந்த குழந்தை செத்து போச்சுன்னா, இல்ல இந்த தடவை நீ கேளு, அதுக்கு உனக்கு விடை கிடைச்சிடும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஒரு பயந்துகிட்டே போய் கேட்கிறாரு. அந்த குழந்தைகிட்ட போய் கேட்டோன்னா உடனே அந்த குழந்தை வந்து சிரிக்குது, சொல்லுது, பேசுது. உனக்கு இன்னுமாயா புரியல, நான் தான் அந்த கிளி குஞ்சா இருந்தேன், நீ வந்து கேட்டோன்னா அந்த உடல்ல இருந்து எனக்கு அடுத்த உடல் கிடைச்சது, கன்றா பிறந்தேன். அந்த உடல்ல வந்து நீ கேட்டோன்னா எனக்கு குதிரையோட உடல் கிடைச்சது. அந்த உடல்கிட்ட நீ வந்து கேட்டோன்னா எனக்கு இப்ப மனித உடல் கிடைச்சிருக்கு, அந்த நாமத்தோட விசேஷம் அவ்வளவு அப்படின்னு வந்து பகவான் நாரதர்கிட்ட சொன்னோன்னதான் அவருக்கு ஞானம் வருதான். ஒரு சின்ன கீழான பிறவியில இருந்து மேலான பிறவிக்கு அந்த நாமம் தூக்கி விடுது. அப்படிதான் நம்ம வந்து என்ன செய்யறோம், விலங்கினத்துல இருந்து நம்ம வந்து ஒரு மனித உடலுக்கு நம்ம வர்றோம் அப்படிங்கிறதுக்காக இதை நான் வந்து சொன்னேன். அடுத்தது கர்ம வினையை வெல்வது எப்படி. இப்ப நம்ம எல்லாம் வந்து நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம நிறைய பாவம் செஞ்சிருக்கோம், நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கிறோம். இப்ப வந்து புண்ணியம் செஞ்சா பிரச்சனை இல்லை, ஆனா பாவம் செஞ்சிருக்கோமே, அந்த பாவத்துல இருந்து நம்ம எப்படி விடுதலை அடையாது, அதை நம்மளால மாத்த முடியுமா அப்படின்னு வந்து ஒரு கொஸ்டின் கேட்கும்பொழுது ஆமா முடியும் அப்படிங்கிறாங்க. எப்படி முடியும் அப்படின்னா, பகவான் நினைச்சா முடியும். எப்படி முடியும் அப்படின்னா ஒரு உதாரணம் இங்க கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு தூக்கு தண்டனை கைதி இருக்கிறாரு ஜெயில்ல, நாளைக்கு அவருக்கு மரண தண்டனை, தூக்கு தண்டனை விதிக்க வேண்டிய அந்த நிலையில இருக்குது. அப்ப ஒரு ஜனாதிபதி ஒரு லெட்டர் கொடுத்து அவன் தூக்கு தண்டனையில இருந்து விடுவீங்க அப்படின்னு சொன்னா உடனே ஜெயில் அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க,
அவரை வந்து தூக்கு தண்டனையில இருந்து வெளியில விட்டுருவாங்க, அவரை ரத்து செஞ்சிருவாங்க அந்த இதை, இல்லையா? அந்த மாதிரி பகவான் என்ன செய்யறாரு, நம்முடைய கர்மாவை அழிக்கிறார். அவர் நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்துல ஜட இயற்கை கிட்ட அவர் என்ன செய்ய முடியும், மாயைகிட்ட இருந்து அவளை அந்த ஆத்மாவை விலக்கு, அவன் என்னுடைய பக்தன், என்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டான், அவனை நீ வந்து தீண்டாத அப்படின்னு அவர் மாயைக்கு கட்டளையிட முடியும். நம்ம எல்லாம் வந்து உயர்ந்த உயிர்வாழி, அந்த ஜட இயற்கையை விட நம்ம வந்து பராசக்தி, அது அபராசக்தி. அந்த அபராசக்தி கிட்ட போய் நம்ம கட்டுண்டு கிடக்குறோம். பகவான் நினைச்சா அதுல இருந்து நம்மளை விடுதலை பண்ண முடியும். அப்படிங்கிறது தான் வந்து இந்த இடத்துல நம்ம கர்ம வினையை வெல்லணும்னா என்ன பண்ணணும், பகவான்கிட்ட சரணாகதி, ஃபுல் சரண்டர், ஆத்மா ஆத்ம என்ன பண்ற கடைசியா சொல்லுவாங்களே, அந்த 9 வகையான பக்தி தொண்டுல லாஸ்ட்ல என்ன வரும் மாதாஜி, ஆத்ம ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம் பண்ணணும் பகவான்கிட்ட, உடல் மனம் பொருள் ஆவி அனைத்தையும் அவர்கிட்ட சரணாகதி பண்ணும் பொழுது அப்போ வந்து பகவான் என்ன செய்யறாரு, நம்மளுடைய கர்ம வினைகளை எரித்து விடுகிறார். எப்படி எரிக்கிறார், ஒரு தீக்குச்சி வந்து ஒரு மலை போல இருக்கிற அந்த விறகை எப்படி அழிக்குதோ பொசுக்குதோ, அது போல பகவான் வந்து நம்மளுடைய கர்ம வினைகளை ஒரு நிமிஷத்துல அழிச்சிடுவாரு. நம்ம இந்த பிறவிலேயே பகவானுடைய உலகத்துக்கு போக முடியுமா, நம்ம நிறைய பாவம் பண்ணி வந்திருக்கோமே அப்படின்னு நம்ம நினைச்சு வருத்தப்பட்டோம்னா, பகவான் என்கிட்ட சரண்டர் பண்ணு, நான் உன்னை கொண்டு போறேன் அப்படிங்கிறாராம். அது மாதிரிதான் நம்ம வந்து கர்ம வினைகளை வெல்லணும். அடுத்தது வந்து ஞானக்கண், விஷன் ஆஃப் நாலேஜ். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க, உடல்ங்கிறது இங்க கஷேத்திரம் மற்றும் ஆத்மா கஷேத்திரஞன் ஆகியவற்றுக்கு இடையேயான இந்த வித்தியாசத்தை அறிவதே முக்தி. நாமளே வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நான் எனது, அதாவது நான்கிறது அகங்காரம், எனதுங்கிறது மமகாரம். இந்த நான் எனதுங்கிற அந்த நிலையிலேருந்து நம்ம விலகி நாம் என்ன செய்யணும், நான் வேற இந்த உடல் வேற அப்படிங்கிற அந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த உடலுக்காக நம்ம வேலை செய்ய மாட்டோம், இனிமேல் செய்யற வேலை பூரா ஆத்மாவுக்கான வேலையை செய்வோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன கிடைக்கும், முக்தி கிடைச்சிரும். அதுதான் ஞானக்கண், ஞான சக்ஷுஷா அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஞான சக்ஷுஷா அடைஞ்சிட்டாங்கன்னா நமக்கு வந்து என்ன செய்யறோம், முக்தி கிடைச்சிரும். அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம கடைசி ஸ்லோகம்னு நினைக்கிறாரு. எந்த ஸ்லோகம் சரியா தெரியல, அந்த ஸ்லோகத்துல வந்து வந்திருக்கும், நீங்க புக் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த சம்மரி, இந்த உடலோட சாப்டரோட சம்மரி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தா, நான் இந்த உடல் அல்லங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நாம் ஒரு ஆத்மா, அதாவது கஷேத்திரஞன். இந்த உடல்ங்கிறது கஷேத்திரம், உடலுக்குள்ள இருக்க ஆத்மா வந்து கஷேத்திரஞன். பரமாத்மா எனக்குள் இருந்து வழிகாட்டுகிறார். அவர் தான் வந்து என்ன செய்யறார், உபத்ரஷ்டானு அனுமந்தாச்சா அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா, அவர் தான் இந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் தான் நமக்கு வழிகாட்டுறவர் அப்படிங்கிறத நம்ம 3வது புரிஞ்சுக்கணும். அடுத்தது உண்மையான அறிவு என்னதுன்னா நற்பண்புகளை வளர்ப்பது. 8ல இருந்து 12 வரையிலும் ஒரு 20 பண்புகள் நம்ம படிச்சோம், அடக்கம், கர்மமின்மை அப்படின்னு. அந்த 20 வகையான பண்புகளை நம்ம வளர்த்துக்கிறது தான் உண்மையான அறிவு. அந்த பண்புகளை நாம வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நம்மளுடைய இதயத்தை எப்படி தூய்மைப்படுத்தணும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிச்சு நம்மளுடைய இதயத்தை தூய்மைப்படுத்தணும். அப்படி தூய்மைப்படுத்தினா என்னென்ன கலங்கங்கள் இருக்கு நம்மகிட்ட, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், 6 விதமான கலங்கங்கள் இருக்கு. இந்த கலங்கங்களோட இறைவனோட திருநாட்டை அடையவே முடியாது. இது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு நம்ம மனசு பியூரா எப்போ மாறுதோ அப்பதான் இறைவனோட நாட்டுக்கு நம்ம போக முடியும். அந்த பியூரிட்டி எப்படி வரும் அப்படின்னா இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கிறது மூலமா. அதுக்கு யார் உதவி செய்யறாங்க, இந்த பஞ்சதத்துவா. இந்த பஞ்சதத்துவா தான் நமக்கு வந்து உதவி பண்றாங்க. அதனால அவங்களுடைய மகாமந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. அடுத்து என்ன செய்யணும், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி, அனந்த கோடி பக்த விருந்தகி, ஸ்ரீல பிரபுபாதா கி, ராமாச்சாரிய ஹரிதாஸ் ठाकुर की जय, हरे कृष्णा महामंत्र की जय, श्री चैतन्य महाप्रभु की जय,
பகவத்கீதை பாகவத கிரந்தன் கி, ஜெய் ஜெய் ஸ்ரீ ராதா கோவிந்தா கி, ஜெய் ஜெய் அயோத்தியா ஸ்ரீ ராம்லல்லா கி, ஜெய் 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 கௌரி பிரேமானந்தே, ஹரி ஹரி போல், ஹரி ஹரி போல் ஹரி ஹரி போல் ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரி கிருஷ்ணா. ஹரி போல் மாதா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இன்னைக்கு உட்கார வச்சுட்டேன் எல்லாருமே. எனக்கு உங்கள்ட்டெல்லாம் மாதாஜி ரொம்ப அருமையா இருந்தது மாதாஜி கிளாஸ். சூப்பரா சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் கொடுத்த ஞானத்தை நான் சொல்றேன் மாதாஜி. நான் பேசல, பகவான் உள்ள இருந்து பேச வைக்கிறார், நான் பேசுறேன். என்னோட சூப்பரா முயற்சி. இருந்தது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்காச்சும் ஏதாவது கருத்துக்கள் சொல்ல வேண்டியது இல்ல ஏதாவது ஹரே சந்தேகம்? கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பாக்கியலட்சுமி மாதாஜி அப்புறம் சரவணன் டி 2 பேரும் கொஞ்சம் நம்பர் போஸ்ட் பண்ணணும் மாதாஜி சாட் பாக்ஸ்ல. மொபைல் நம்பர். சரவணன் பிரபுஜி போட்டிருக்காரு மாதாஜி. சரவணன் பிரபுஜி போட்டுட்டாரு. பாக்யலட்சுமி மாதாஜி மட்டும் தான் போடணும். ஆ மாதாஜி நம்ம லைவ் ஸ்டாப் பண்ணிக்கலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லைவ்